காயகல்ப வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த மோஷன் ப்ராப்ளம் மலச்சிக்கல் அப்படின்னு சொல்கிறது. இந்த மலச்சிக்கல் பல சிக்கல்களை உருவாக்கும். என்ன சிக்கல்? அதாவது இதில் எத்தனையோ விதம் மூல நோய்கள் இருந்தாலும் இதில் 4 வகையாக பிரித்து ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு விதமான மூல நோயை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். என்ன மூல நோய் அப்படின்னு சொன்னால், இரத்த மூலம், சீல் மூலம், கட்டி மூலம், சதை மூலம், உள் மூலம், இந்த மாதிரி வகையாக இருக்குது. அப்போது இந்த மோஷன் சரியாக போகலை அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த மலம் முக்கி போகும்போது பலவிதமான பிரச்சனைகள்லாம் உருவாகுது. அதே நேரத்தில் இந்த மோஷன் ப்ராப்ளம் தொடர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஆசனவாய் அப்படியே ஒட்டி ஆப்ரேஷன் பண்ணுற நிலைமைக்கு கூட ஆயிடும். அப்போ மோஷன் ஃப்ரீயாகவே போவாது. அப்போது மோஷன் முக்கி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரத்தம் வரும், இல்லைன்னா கட்டியாக வரும், இல்லைன்னா சதை வெளியே வரும். இந்த மாதிரி வரும்போது ஆசன வாயில் எரிச்சல், கடுகடுப்பு, தாங்க முடியாத கடுகடுப்பு, இப்படியெல்லாம் ஏற்படுறதுண்டு. அப்போது ஏற்படும் போது என்ன செய்யணும்? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், பெண்கள் கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு 7 மாதம் 6 மாதத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் படுத்துக்கிட்டே இருப்பாங்க. படுத்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்? அந்த படுக்கை புண் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வருஷக்கணக்கில் படுத்திருந்தால் தான் படுக்கை புண். அந்த மாதிரி இல்லாமல் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது முதுகு தண்டு பயங்கரமாக வலிக்க தொடங்கிடும். அப்போது வலிக்கும்போது என்ன ஆகும்? அவங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராது. அதே நேரத்தில் அந்த பெண் குழந்தை பிறந்த பிற்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூல நோய், ஆசனவாய் எரிச்சல், ரத்தம் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்போ அவங்க என்ன செய்யணும்? 6-7 மாதம் ஆகிப்போச்சுன்னா நல்லா குனிஞ்சு நிமிந்து நல்லா வேலை செய்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த நோயெல்லாம் அவங்க தடுத்துக்க முடியும். ஆகையினால் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வீட்டு வைத்தியத்தில் என்ன செய்யலாம் அப்படின்றத நாம் பார்க்கலாம். அப்புறம் அதே நேரத்தில் இந்த மலம் முக்கி போகும்போது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பலூன் மாதிரி கட்டி மாதிரி வெளியில் வந்துடும். வெளியில் வந்தால் உட்கார கூட முடியாது. பஸ்ஸில் உட்கார முடியாது, ஒரு ஆஃபீஸ் போனால் உட்கார முடியாது. எல்லா இடத்துலையுமே ஒன்று சைடாக தான் உட்காரணும். சைடாக உட்கார்ந்து 4 பேர் இருந்தில்ல, நம்ம சைடாக உட்கார்ந்தா அது வேறு பிரச்சனை கேட்டுருவாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி தொல்லைகள் எல்லாம் தீர்றதுக்கு உண்டான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்கள் வீட்டில் ஒரு பெரிய ஒரு பாத்திரம், அதாவது தொட்டி வேணும். தொட்டி நமக்கு இந்த பிரச்சனைக்கு தொட்டி கட்டிக்கிட்டு இருக்க முடியாது. பெரிய ஒரு பாத்திரத்தை எடுத்து வெதுப்பான தண்ணியை அதில் நிரப்பிட்டு நீங்கள் பிறப்புறுப்பையும் இந்த ஆசனவாயும் போய் உட்கார்ந்து நனைகிற மாதிரி உட்கார்ந்தீங்க அப்படின்னு சொன்னால், அதே நேரத்தில் சோப்பு ஷாம்பு ஏதாவது கலக்கிட்டுலாம் உட்காரக்கூடாது. அப்படியே வெதுப்பான தண்ணியை நிரப்புறீங்க, அதில் போய் உட்காருறீங்க ஒரு 10 நிமிஷம். அப்போது அந்த 10 நிமிஷம் உட்காரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஆசனவாயில் உள்ள நரம்புகள் வெதுப்பு ஏறும்போது அந்த வலி குறையும், எரிச்சல் குறையும், அந்த கடுக்கடுப்பெல்லாம் குறைய தொடங்கிடும். இது வீட்டில் நீங்களாக செஞ்சுக்கக்கூடிய ஒரு வைத்தியம். இது தவிர இதெல்லாம் செய்யாமலே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், உணவு குழாயிலேருந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, செரிமானம் சரியாக ஆகாது. அதே நேரத்தில் நல்ல ஜீரணமானால் தான் மலக்குடலில் மலம் விழுகும், மோஷனும் ஃப்ரீயாக போகும். அப்போது இத்தனை தொல்லைகள் இருக்கும்போது என்ன ஆகும்? அந்த உணவு குழாயில் இரத்த நாள நரம்புகள் எல்லாம் வீங்க தொடங்கிடும்.
அப்போது பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும் ஆசனவாய்க்கு. நாம் டெய்லி ப்ரஷ் பண்ணுறோம், விதவிதமாக ப்ரஷ் பண்ணுறோம், பல்லை நல்லா தேய்க்கிறோம், வாயை கிளீன் பண்ணுறோம். ஆனால் இந்த ஆசன வாயை பற்றி நாம் எதுவும் கவனிக்கிறது கிடையாது. நாம் சாப்பிட்றோம், அது வெளியே போகுது, அவ்வளோதான். ஆனால் ஆசன வாய் பற்றி நாம் கொஞ்சம் கூட சிந்தனை பண்ணாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பல தொல்லைகள்லாம் வருது. சாப்பாட்டு அளவு முதல்ல இந்த பிரச்சனை ஏற்பட்ட உடனே நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், காரம் சுத்தமாக சாப்பிட்றதே நிப்பாட்டினும், அசைவமும் சாப்பிடவே கூடாது. அதை நிப்பாட்டி நீங்கள் பச்சை காய்கறிகளை சமையல் பண்ணி சாப்பிட தொடங்கினா இந்த மாதிரி தொல்லைகள்லேருந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகும். இப்போ நான் சொன்ன மாதிரி அதெல்லாம் நம்ம எல்லாம் செஞ்சாச்சு போயாச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி அந்த தொட்டியில் வெது வெதுப்பான தண்ணியை நிரப்பிட்டு அதில் போய் ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆசன வாய் எரிச்சல், கடுகடுப்பு இதெல்லாம் உங்களுக்கு தீரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் ஊரில் உள்ள வைத்தியர்கிட்ட உங்கள் பிரச்சனைகளை சொல்லி அதுக்கு தகுந்த மருந்து எடுத்து நீங்கள் குணப்படுத்திக்கிட்டாலும் நல்லது தான். அப்படியே எல்லாம் பார்த்தாச்சு, நமக்கு எதுவுமே சரி வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா, இங்கே தரமான முறையில் பல வேர்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட லேகியமும் மாத்திரையும் என்னுடைய வைத்தியசாலையில் இருக்குது. இதை வாங்கி நீங்கள் உபயோகம் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் மலம் சரியாக போகலை அப்படின்னு சொன்னாலும் அதுக்குண்டான லேகியமும் என்னுடைய வைத்தியசாலையில் இருக்குது. இது தேவை அப்படின்னு சொன்னால் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. சீக்கிரத்தில் நல்ல குணம் கிடைக்கும். இந்த மோஷன் ப்ராப்ளமும் மலச்சிக்கலும் சரியாகி ஆசனவாய் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரியாகும். நன்றி, வணக்கம்.